கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நீடியணியற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இயேசுவின் விடுதலை மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே வேத வசனங்களை நாம் தியானித்து இந்த நாள் முழுவதும் எல்லா காரியத்துக்காகவும் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி இரவு நேரத்திலே நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த ஒரு வேத பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிப்போம். மனைவியை கண்டடைகிறவன். இன்னைக்கு எந்த வீட்டுக்குள்ள எடுத்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை, இது எல்லா வீட்டுக்குள்ளேயும் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த வேதாமத்திலே மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். ஒரு வீட்டுக்குள்ள ஒரு முழு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மனைவியை கண்டடைய வேண்டும். அந்த மனைவி தேவனால் கொடுக்கப்பட்ட மனைவியா இருக்க வேண்டும். இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே சுய இஷ்டத்தினாலே மனைவியை தேடுகிறார்கள். சில குடும்பத்துக்குள்ளே மனைவியை விட்டு பிரிந்து வாழ்கிறார்கள். சில குடும்பத்துக்குள்ளே ஏற்ற மனைவியா இருக்கவில்லை. சில குடும்பத்துக்குள்ளே மனைவியை ஒரு மரியாதை கொடுக்காமல் அவர்களை கஷ்டப்படுத்தும் போது அந்த வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதத்தை இழந்து போய்விடுகிறார்கள். காரணம் என்ன? ஒரு மனைவியானவள் 31 நாளும் கணவனுக்காக வீட்டிலிருந்து அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாள். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையானதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது மனைவியை கண்டடைய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான மகளா இருக்கும்போது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். மனைவியானவள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கணவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். கணவனும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனைவியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு குடும்பத்தை நடத்தும் போது அந்த குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம் பெருகும். இன்று அநேக குடும்பத்துக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியது கிடையாது, மனைவியினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியது கிடையாது. புதிய ஏற்பாட்டிலே நாம் ஒரு வசனத்தை வாசித்தால் அறிந்து கொள்ள முடியும். 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. அதிகாரி என்றாலே ஒரு பவர். மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல என்று நாம் பார்க்கிறோம். சொந்தமாக முடிவெடுக்க எதுவுமே முடியாது. தன் கணவனிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்படிதான் ஒரு காரியத்தை செயல்படுத்த முடியும். மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல என்று நாம் பார்க்கிறோம். அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல என்று நாம் பார்க்கிறோம். கணவனும் எந்த ஒரு காரியமா எடுக்க வேண்டுமானாலும் மனைவியிடத்தில் ஒரு ஆலோசனை அவர்களிடத்தில் கலந்து செய்ய வேண்டும். மனைவியே அதற்கு அதிகாரி என்று நாம் பார்க்கிறோம். இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே கலந்து ஆலோசனை செய்யாமல் தன் சுய சரீரத்தின்படி தன் சுய இஷ்டத்தின்படி செய்யும் போது குடும்பத்துக்குள்ளே பல ஆபத்துகள் வந்துவிடுகிறது. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். நாம் மனைவியை கண்டடைகிற மாத்திரமல்ல, அவளுடைய வார்த்தைக்கு சில காரியங்களில் சில ஆலோசனை கொடுப்பார்கள். அதையும் நாம் கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். நன்மையானதை கண்டடைகிறான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். இன்று கர்த்தரால் தயை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மனைவியை நாம் எவ்வாறு நேசிக்கிறோம்? இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே பிரிந்து போயிருக்கிறார்கள். நிறைய குடும்பத்துக்குள்ளே டைவர்ஸ், நிறைய குடும்பத்துக்குள்ளே சண்டை, நிறைய குடும்பத்துக்குள்ளே பாவ பழக்க வழக்கம், இப்படியாக நிறைய குடும்பத்தில் காணப்படுகிறது. இந்த நாளிலே மனைவியை கண்டடைகிறவன்
கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். இந்த நாளிலே நன்மையானதை நாம் கண்டடைய வேண்டும் என்றால் மனைவிக்கு நாம் எவ்வாறு அன்பு செலுத்துகிறோம்? இன்று நிறைய குடும்பத்துக்குள்ளே மனைவியினிடத்தில் அன்பு செலுத்துற நிறைய கணவன்மார் கிடையாது. அதன் மூலியமாக நிறைய சகோதரிமார்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வேதனையோடு சொல்ல வேண்டிய காரியமா இருக்கிறது. பல குடும்பத்துக்குள்ளே மனைவியினிடத்தில் அன்பு கூறாமல் அந்த குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது மனைவியினிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே அன்பு செலுத்துற ஒரு கணவன்மாரை காணோம். தன் சுய இஷ்டத்துக்கு எத்தனையோ காரியங்களிலே மனைவிமார்கள் செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் மனைவியினிடத்தில் அன்பு கூறும்போது அந்த குடும்பம் கட்டப்படும், அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், அந்த குடும்பம் கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்ளும் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. மனைவியை கணவன் மன்னிக்க வேண்டும். ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒருவருக்கொருவர் மன்னித்து அவருடைய பாவங்களை மன்னித்து அவங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்து ஒரு குடும்பம் இருக்குமானால், ஒரு குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவியுடைய குறைகள் குற்றங்களை மன்னிக்க வேண்டும். அதே போல மனைவியும் கணவனுடைய குறைகள் குற்றங்களை மன்னிக்கும் போது நாம் அன்பு செலுத்துகிறோம். அன்பு செலுத்தும் போது தேவனுடைய ராஜ்யம் இறங்கி வருகிறது. தேவனுடைய ராஜ்யம் இறங்கி வரும்போது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறுகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள மனைவியினிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். அதே போல மனைவியானவள் கணவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். விட்டு கொடுக்கும்போது தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும் போது நம்முடைய குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம் சம்பூர்ணமா உண்டாயிருக்கும். கர்த்தரிடத்தில் தயையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நம்மை நாம் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரம தகப்பனே, உம்முடைய பாதபிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதபிலே எங்களை சாஷ்டாங்கமா அர்ப்பணிக்கிறோம். நிறைய குடும்பத்தில் இணைந்திருக்கிறார்கள். அந்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே ஒவ்வொரு குடும்பங்களையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்தும, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ளே வேலி அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீ பாதத்துக்கு ராஜா. இப்பொழுதே இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வானம் திறக்கப்படட்டும். சிங்காசனத்திலிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. எந்தெந்த குடும்பத்திலே எந்தெந்த சூழ்நிலை ஜெபிக்கிறாங்களோ இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்திலும் சோதரும் ராஜா. இந்த நாளில் உள்ள எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து தயவாக அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. தகப்பனே, இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்திலும் ஸ்தோத்திரம் ராஜா. எந்தெந்த குடும்பத்துல அப்பா சண்டையில இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல எல்லா பிரிந்து போன எல்லா அந்தகார கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் எரிந்து சாம்பலாட்டும். தேவையில்லாத காரியத்துல எந்தெந்த காரியத்தை சிக்கியிருக்கிறார்களோ அந்த எல்லா பாவத்தையும் மன்னிங்க ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம். எங்க கண்களில் பாவத்தை மன்னிங்க, வீண் வார்த்தைகளை மன்னிங்க, உள்ளத்துல தேவையில்லாத காரியத்தை மன்னிங்க ராஜா. விசேஷமா தலையிலிருந்து உச்சங்கள் வரை எல்லா அவயங்களும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் வேலையடையப்பட்டும். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்திலும் சொந்தரும் உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதத்திலே ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்திலும் சோதரும் ராஜா. நீங்க எங்களோட தங்கி இருக்க வேண்டும். இந்த நாளிலே விசேஷமாக எந்தெந்த குடும்பத்துல வெளியில புறப்பட்டு போயிட்டு இருந்தாங்களோ அவங்களோட எல்லா காரியத்தையும் பத்திரமா பாதுகாத்தீங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. அவங்களோட வாகனங்களை பத்திரமா பாதுகாத்தீங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. முன்னும் பின்னுமா தேவ தூதர் உலாவி கொண்டு வந்தாங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. கொரோனா வைரஸ்ல இருந்து எங்களை பத்திரமா வெளியில கொண்டு வந்தீங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. தேசத்துல உள்ள எத்தனையோ காரியத்திலிருந்து, தீமையான காரியத்திலிருந்து எங்களை விலக்கி பத்திரமா பாதுகாக்கிறீங்களே, அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதத்திலே சாஷ்டாங்கமா அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்திலும் சோதரும் ராஜா. இப்பொழுது ஒரு குடும்பத்துக்குள்ளே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். லாது ஹௌஷே நிமாரா பலஹார துனி கரா ஷே துனி மா கரா துரிபா கதுரபலா. தகப்பனே, அந்த குடும்பத்துக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அந்த குடும்பத்துடைய கண்ணீருக்கு என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க பதில் செய்ய வேண்டும். லாது நிஷாலா பௌதுனி ரிபா கரபதுனி ரிபால ஹரது. அநேக நேரங்களில் இரவு நேரத்தில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். லாது ஹௌஷது நிமாரா கந்து நிஷாலா பாபா கரதுனி ரிபால பால ஹரது. தகப்பனே, அந்த வீட்டுல எல்லா தேவையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க சந்திங்க ராஜா. பல குடும்பத்துக்குள்ள இரவு நேரத்துல நிம்மதி இல்லாமல் ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த
குடும்பம் முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள வேலை அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீங்க பாதுகாத்துங்க. அந்த குடும்பத்துல தேவ சமாதானம் உண்டாயிரும் ராஜா. எந்த குடும்பத்துல கடன் மத்தியில போராடி கொண்டிருக்காங்களோ அந்த வீட்டுல உள்ள எல்லா கடனுக்கு எல்லாம் ஒரு முடிவு கொண்டு வாங்க ராஜா. எந்த குடும்பத்துல நெருக்கத்தின் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்காங்களோ அந்த வீட்டுல எல்லா கஷ்டங்கள் அப்பா நெருக்கம் எல்லாவற்றையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்ற வேண்டும் ராஜா. இந்த நாள் இரவு நேரத்துல எந்த வீட்டுக்குள்ள துக்கத்தோடு இருந்து ஜெபித்துங்களோ அந்த வீட்டுல துக்கத்தை எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்றுங்க ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் உம்முடைய ஜீவனுக்குள்ள தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதத்திலே ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் நீங்க எங்களோட தங்கியிருந்தீங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. விசேஷம் அந்த நாள்ல எந்தெந்த நாட்டுக்குள்ள ஜெபித்து கொண்டாலோ அவங்களோட எல்லா சூழ்நிலையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க மாற்றுங்க ராஜா. சில நாட்டிலே சில குடும்பத்துக்குள்ளே தன் சொந்த தேசத்துக்கு போக வேண்டும், நான் வந்த இடத்துல லாக் ஆகி போய் கொண்டிருக்கேன் என்று அப்பா அழுது ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே தன் சொந்த தேசத்துக்கு திரும்பி அவருக்கு கிருபை தாங்க ராஜா. சில குடும்பத்துக்குள்ளே நான் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்து வாசலை திறந்து கொடுங்க ராஜா. சில குடும்பத்துக்குள்ளே எனக்கு வேலை வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு என் இயேசு கிறிஸ்து ராஜா வேலை வாய்ப்புகள் உண்டு பண்ணித்தாங்க. இந்த இரவு நேரத்துல சில குடும்பம் பிரிந்து போயிருக்கிறது. அந்த பிரிந்த குடும்பங்கள் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல இணைக்கப்படும் ராஜா. அப்பா இப்பொழுது ஒரு குடும்பத்துல கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்காங்க. அந்த குடும்பத்துல எல்லா சூழலையும் மாற்றி பத்திரமா நீங்க எங்களுக்கு விடுதலை தர வேண்டும் ராஜா. ஒரு குடும்பத்திலே சரீரத்துல பலவீனத்தோடு ஜெபித்துங்க. அந்த குடும்பத்துல சரீரத்துல எல்லா பலவீனமும் எல்லாம் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல சுகம் உண்டாகட்டும் ராஜா. அவங்க சரீரத்துல சொல்ல முடியாத எல்லா பலவீனமும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல சுகம் உண்டாகட்டும் ராஜா. ஒரு குடும்பத்துல கேன்சர் கட்டியோடு ஜெபித்துங்க. அந்த குடும்பத்துல இயேசு கிறிஸ்து நாமத்துல இப்பொழுது சுகம் உண்டாகட்டும் ராஜா. உம்முடைய தழும்புகளால சுகம் ஆனீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒரு குடும்பத்துல கிட்னி ஃபெயிலியர்ல ஜெபித்துங்க. அந்த குடும்பத்துல எல்லா காரியத்திலும் சோதரம் ராஜா. அந்த குடும்பத்துல என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க சுகம் தர வேண்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ள தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் இரவு நேரத்திலே சில குடும்பத்துக்குள்ளே கற்பத்தின் கணிக்காக ஜெபித்துடுவாங்க. அந்த குடும்பத்துக்கு சோதரம் ராஜா. அந்த குடும்பத்துல என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க வாசலை திறந்து கொடுங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பாதத்திலே சாஷ்டாங்கம் அர்ப்பணிக்கிறோம். கற்பத்தின் கனி என் இயேசு கிறிஸ்து ராஜா நீங்க ஆசீர்வதிக்கணும் ராஜா. பிள்ளைகள் கர்த்தரால் வரக்கூடிய சுதந்திரம் என்று சொன்னீங்க ராஜா. அப்பா எங்கள் வீட்டுல கற்பத்தின் கனி என் இயேசு கிறிஸ்து ராஜா தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய ஜீவனுக்குள்ள தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். சில குடும்பத்துக்குள்ளே பிரிந்து போயிருக்கிறாங்க. அந்த பிரிந்த குடும்பங்கள் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல இணைக்கப்படும் ராஜா. சில குடும்பத்துல திருமண காரியத்துக்காக ஜெபித்துருக்காங்க. அந்த வீட்டுல எல்லா காரியத்துக்காக சோதரம் ராஜா. அப்பா திருமண காரியத்தை ஆயத்தப்படுத்திதாங்க. மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்லன்னு சொன்னீங்க ராஜா. ஏற்ற வாசல் உண்டு பண்ணிதாங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ள தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். சில குடும்பத்துக்குள்ளே கணவர் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்க ராஜா. கணவரை விட்டு பிரிந்து சில குடும்பத்துல கணவர் மரித்து இப்படி பல குடும்பங்கள் அப்பா அந்த இரவு நேரத்தை ஜெபித்துடுவாங்க. அந்த எல்லா குடும்பத்துக்கும் சோதரம் ராஜா. அந்த குடும்பத்துல தகப்பனாக நீங்க இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தினுடைய எல்லா தேவையும் என் இயேசு கிறிஸ்து ராஜா நீ சந்திக்க வேண்டும் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ள ஒவ்வொரு குடும்பங்களும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் ராஜா. நீங்க எங்க வீட்டுக்குள்ள தங்கிருங்க. எங்க வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்படும் ராஜா. எங்க வீடு முழுவதும் தேவ தூதர்கள் முன்னும் பின்னுமா உலாவி கொண்டுட்டோம். எங்க வீட்டுக்குள்ள யூத ராஜ சிங்கம் நீங்க இருக்க வேண்டும் ராஜா. எங்க வீடு முழுவதும் தேவனுடைய அக்கினினால மூடப்படும் ராஜா. எங்க வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்படும் ராஜா. இரவு நேரத்துல கெட்ட சொப்பனங்கள் கெட்ட தரிசனம் வரக்கூடிய எல்லா பொல்லாத கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தில் அழிக்கப்படும் ராஜா. உம்முடைய ஜீவனுக்குள்ளே அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவு நேரத்துல எந்த காரியத்தை இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்துல விடுதலை தாங்க ராஜா. இந்த இரவு நேரத்துல சில குடும்பத்துல கடன் மத்தியில போராடி கொண்டு ஜெபித்துருக்காங்க. அந்த வீட்டுல கடன் எல்லாம் மாற்றுங்க. அந்த வீட்டுல உபத்திரத்தை எல்லாம் மாற்றுங்க. எந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாமல் ஜெபித்துனாலோ அந்த வீட்டுக்குள்ள தேவ சமாதானத்தினால் நிரப்புங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறட்டும். இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்தையும் சோதரம் ராஜா. நீங்க எங்களோட தங்கியிருந்தீங்களே அந்த கிருபைக்கா சோதரம் ராஜா. யாரெல்லாம் வியாபாரத்துக்கு புறப்பட்டு போனாங்களோ அவங்களோட வியாபார ஸ்தலங்களை ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா நன்றி. யாரெல்லாம் கம்பெனி வைத்திருக்காங்களோ அவங்களோட கம்பெனி ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. அப்பா எந்த கம்பெனி எந்த வியாபாரம் நஷ்டத்துல ஓடிக்கொண்டிருக்கோ அந்த இடத்தை அப்பா என் தேவன் ஆசீர்வாதமா மாற்ற வேண்டும். யாரெல்லாம் வெளியில புறப்பட்டு போயிட்டாங்களோ அவங்களை கையின் கிரியில் ஆசீர்வதிங்களே அந்த கிருபைக்கா நன்றி ராஜா. இந்த நாளுக்குள்ள எல்லா காரியத்துக்கும் சோதரம் நீங்க எங்களோட தங்கி இருக்க வேண்டும். யாரெல்லாம் வேலைக்கா ஜெபித்துனாலோ அவங்களுக்கு வேலை வாசல உண்டு பண்ணித்தாங்க. மீதியான வேலை நீங்க பொறுப்படுத்துங்க. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜாவுடைய பதவியிலே ஒவ்வொரு குடும்பங்களையும் அப்பா தாழ்த்து அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்துல சில குடும்பத்திலே தூக்க வர மாட்டுக்கு பயமா இருக்கு. என் சரீரத்துல பலவீனம் என்னை கஷ்டப்படுத்தி கொடுக்க ஜெபித்து கொடுங்க. அந்த வீட்டுல கஷ்டங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், சரீரத்தில் உள்ள பலவீனம் மாறட்டும், இரவு நேரத்துல பயம் மாறட்டும், இரவு நேரத்துல கெட்ட சொப்பனங்கள், அந்தகார கிரியைகள், வலு சொற்பத்தின் கிரியைகள், தேவையில்லாத அசுத்தமான காரியங்களை கொண்டு வந்து விதைக்கக்கூடிய பொல்லாத கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எரிந்து எரிந்து சாம்பலாட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தை எரிந்து எரிந்து சாம்பலாட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தை எரிந்து எரிந்து சாம்பலாட்டும். ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கர்த்தரா இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள வேலை அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீ பாதுகாத்துங்க. அதிகாலை வேளையிலே உம்முடைய பாதபடியிலே காத்திருந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா.
இரவு நேரம் முழுவதும் என் இயேசு கிறிஸ்து ராஜா எங்க வீட்டுக்குள்ள தங்கி இருக்க வேண்டும். அதிகாலை வேளையிலே துதிக்கிற துதியோடு நாங்கள் எழும்ப வேண்டும். அதிகாலை வேளையிலே உம்முடைய பாதபிள்ளை கண் விழிக்க கிருபை தாங்க ராஜா. இரவு நேரம் முழுவதும் இன்பமான நித்திரை தாங்க. இரவு நேரம் முழுவதும் என் இயேசு கிறிஸ்து ராஜா எங்க வீட்டுக்குள்ள தங்கிருங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தரா இயேசு கிறிஸ்து ராஜனுடைய பாதபிள்ளை எங்க எல்லாருடைய ஆவி ஆத்தும சரீரம் சிந்தனை நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்குள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து நாமத்துக்குள்ளே ஒவ்வொரு குடும்பங்களும் வேலை அடைத்து மூடி மறைத்து பத்திரமா நீங்க பாதுகாத்துங்க. உம்முடைய ஜீவனுக்குள்ளே தாழ்த்தி ஒப்பிடுகிறோம். துதிகான மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்திறோம். இயேசு கிறிஸ்து மூலியமா கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக, ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அண்ணனோடு இருப்பதாக, ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் விரும்பினால் 9442504351 என்ற நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளவும். எங்களுடைய ஊழியத்திற்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் தினமும் ஒரு நிமிடமாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தலைமுறை தலைமுறை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரிந்த மற்ற நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்த மற்ற சொந்தக்காரங்களுக்கும் இந்த யூடியூப்பை அறிமுகப்படுத்துவீங்கள். தேவன் அருளி அப்பம் சேனலை அறிமுகப்படுத்துவீங்கள். அதன் மூலியமா கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படும். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக, ஆமீன். Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.